राम राम हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। எல்லாருக்கும் हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। அந்தி நேரத்துல பகவானை வணங்குறதுக்காக வந்திருக்கிற அனைத்து பக்தர்களையும் நம்ம ஸ்ரீ ஸ்ரீ இஸ்கான் ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர் வழியா அன்போட வரவேற்கிறேன். எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம நேத்தி 9th சாப்டர் பார்த்தோம். இன்னைக்கு 10th சாப்டர் பார்க்க போறோம். யாருக்காச்சும் 9th என்ன பார்த்தோம் அப்படிங்கிறது ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. சாப்டர்ல என்ன பார்த்தோம்? யாராச்சும் சொல்லுங்க மாதாஜி டிவோட்டிஸ். சொல்லுங்க மாதாஜி. மாத வேதாந்திர புரின்ட்டு ஒருத்தவங்க பத்தி சொன்னீங்க மாதாஜி. எதை செய்தாலும் எனக்கு அர்ப்பணம் செய்ய வேண்டும் அப்படின்னு. கரெக்டா நான் சொல்றது? மிக மோசமான செயல்கள் செய்யக்கூடாது, பக்தியில் உறுதியாக இருக்கணும் அப்படின்னு. மோசமான செயல்களை செய்தாலும் சாதுவாகவே நினைக்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாரு. ஓகே. அப்புறம் ராஜகுஹ்யம் ரகசியமான அறிவை சொல்றாரு இல்லையா? என்ன ரகசியமான அறிவை பகவான் சொல்றாரு? பக்தி தொண்டு. பகவானுக்கு பக்தி தொண்டை செய்யறதுனால நம்ம பகவானை சென்றடைய முடியும் அப்படிங்கறத சொல்றாரு. அதுதான் ரகசியம். நம்ம எப்படி சென்றடையணும்னா அதுக்கு ஒரே வழி பக்தி தொண்டு தான். அது வேற என்ன செய்ய, வேற எது செஞ்சாலுமே பகவானை புரிஞ்சுக்கொள்ள முடியாது. இப்ப இந்த சாப்டரை கூட படிப்போம். யாரெல்லாம் புரிஞ்சுக்க சொல்லுவாங்க. பகவானை புரிஞ்சுக்கிறது அவ்வளவு சின்ன காரியம் இல்ல. அப்படிங்கும் பொழுது நம்ம பகவானை புரிஞ்சுக்கணும், அவருடைய உலகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், அந்த உலகத்துக்கு நாம போகணும் அப்படின்னா ஒரே வழி நமக்கு பக்தி தொண்டு மட்டும்தான். அது எப்படிப்பட்ட பக்தியா இருக்கணும்? பக்தியில் உறுதியாக இருக்கணும் இல்ல மாதாஜி? பக்தியில உரிமையோட கேட்கலாம் பகவான்கிட்ட. தேவர்கள்ட்ட எப்படி கேட்கறத விட பகவான்கிட்ட உரிமையோட கேட்கலாம். தேவர்களை வழிபட்டா நான் யாத்தி தேவவிரதா தேவா யாத்தி மத்தியாச்சி நோவு அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குதுல்ல. அதாவது தேவர்களை வழிபடுறவங்க தேவ உலகத்துக்கு போறாங்க, பூதங்களை வழிபடுறவர்கள் பூத உலகங்களுக்கு போறாங்களாம். அப்புறம் முன்னோர்களை வழிபடுறவர்கள் முன்னோருடைய உலகத்துக்கு போறாங்க. பித்ரு யாந்தி பித்ரு தேவான்னு வரும் அதுல. அப்ப என்னை வழிபடுறவர்கள் என்னுடைய உலகத்துக்கே வராங்க அப்படின்னு பகவான் சொல்றாரு. அப்படின்னா பகவானை வழிபட்டாதான் இப்ப இறந்த பிற்பாடு நம்ம எங்க போகணுங்கிறது நம்மளே தீர்மானிக்க முடியும். நாம எந்த தேவனை வழிபடுறோமோ அந்த தேவன உலகத்துக்கு தான் நம்ம முடியும். சிவனை வழிபட்டோம்னு வச்சுங்க கைலாயத்துக்கு போகலாம், விஷ்ணுவை வழிபட்டோம்னா வைகுண்டத்துக்கு போகலாம், கிருஷ்ணரை வழிபட்டா கோலோகத்துக்கு போகலாம், இல்லையா சூரியனை வழிபட்டா சூரிய உலகத்துக்கு போகலாம். இப்படி நாம அவளுடைய வழிபாடு யாரை வழிபடுகிறோமோ அந்தந்த உலகங்களுக்கு நாம போறோம். அப்படிங்கும் பொழுது யாரை வழிபடணும் அப்படிங்கிற நம்ம கையில தான் இருக்குது. எந்த உலகத்துக்கு போகணும்னு நம்ம விருப்பப்படுறோமோ அங்க போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த பக்தியில சிறந்தவரா இருந்த மாதவேந்திர பூரியை பத்தியும் நம்ம இந்த கதையை இதுல ஒரு கதையா சின்ன ஷார்ட் ஸ்டோரி பார்த்தோம். எதுக்காக அவருடைய ஸ்டோரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில இருந்தார் பக்தியில அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாமளும் அவரை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த ஸ்டோரியை படிச்சோம். அதே மாதிரி பகவான் எல்லாருக்கும் எப்படி கருணை காட்டுகிறார், பக்தர்களுக்கு எப்படி கருணை காட்டுகிறார். எல்லாருமே அவருடைய குழந்தைகள் தான், யாருக்கும் அவர் பாரபட்சம் காட்டுறது இல்லை. ஆனா
பக்தர்களுக்கு வந்து தன்னுடைய கருணையை அதிகமா செலுத்துறார். பாரபட்சம்னு எடுத்துக்கூடாது. அத கருணை, அவருடைய கருணை எப்படி இருக்குன்னா பக்தர்கள் மேல அதிகமாக இருக்கிறது. மத்தவங்க மேல எல்லாம் கருணை இல்லையான்னு கேட்கக்கூடாது. எல்லார் மேலயும் கருணையோட தான் இருக்கிறாரு. அவர் கருணை இல்லைன்னா இன்னைக்கு நம்ம அந்த சூரியனோட வெளிச்சத்தையோ நமக்கு தேவையான மழையையோ எப்படி பெற முடியும்? எல்லாமே பகவான் வந்து ஏற்படுத்தி கொடுத்ததுதான் நமக்கு. நாம எதையுமே இந்த உலகத்துல உருவாக்கல. இந்த உலகத்துல இருக்கிறத நம்ம சொந்தம் கொண்டாடிக்கிறோம். அவ்வளவுதானே தவிர நம்ம பிறக்கும் பொழுது கையை விரிச்சுட்டு தான் வந்தோம், போகும் பொழுதும் அப்படிதான் போக போறோம். இங்க இருக்கிறத நம்ம அனுபவிக்கிறோம். அந்த இருக்கிறது எங்க இருந்து வந்தது? பகவானால கொடுக்கப்பட்டது. ஆக எல்லாருக்குமே பகவான் வந்து ஒரே ஈவனா வந்து கருணை புரிகிறார். அதே சமயத்துல அதிக கருணையை யார்கிட்ட காட்டுறாரு அப்படின்னா பக்தர்கள்ட்ட காட்டுறாரு. ஏன் பக்தர்கள்ட்ட அதிக கருணையை காட்டுறாரு அப்படின்னா பக்தர்கள் பகவானையே முழுக்க முழுக்க எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனால அவங்க மேல அதிக கருணை. இப்ப வீட்லயே பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்கள்ல 4 பேர் இருப்பாங்க. 4 குழந்தைகள் இருக்காங்கன்னு வச்சுங்க. ஒரு குழந்தை தாய் மேல பாசமா இருக்கும், ஒரு குழந்தை தந்தை மேல பாசமா இருக்கும், ஒரு குழந்தை யார் மேலேயும் பாசம் வைக்காது. அப்ப வந்து 4 குழந்தைகளுக்கு ஈவனா தான் அந்த பெற்றோர்கள் வந்து எல்லாமே செய்வாங்க. சாப்பாடு கொடுக்கறதோ, ட்ரெஸ் வாங்கி கொடுக்கறதோ, ஸ்கூலுக்கு அனுப்புறதோ எல்லாமே ஈவனா தான் செய்வாங்க. ஆனா எந்த குழந்தை நம்மள்ட்ட பிரியம் அதிகமா இருக்குதோ அந்த குழந்தை மேல ஒரு அப்பாவுக்கோ ஒரு அம்மாவுக்கோ அதிக பிரியம் இருக்கும். அதை யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஆனா நிச்சயமா உணர்வாங்க. நீங்க எல்லாம் கூட உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உணர்ந்திருக்கீங்களா யாராச்சும்? ஆமா மாதாஜி. உணர்ந்திருக்கீங்க இல்லையா? நம்மள்ட்ட அதிகமா பிரியம் வைக்கிறவங்கள்ட்ட நாமளும் அதிகமா பிரியம் வைக்கிறோம் இல்லையா? அப்படிதான் பகவானும் வந்து பக்தர்கள்ட்ட அதிகமான ஒரு பாசம் கருணைய வழங்குறார். மத்தபடி அவர் வந்து யாருக்கும் பாரபட்சமற்றவர் அப்படிங்கிறதெல்லாம் நேத்தி 9th சாப்டர்ல பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 10வது சாப்டர் விபூதி யோகா. அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூருக்கு பகவான் டெய்டிக்கும் நம்மளுடைய ஆச்சாரியர்கள் குருமார்களுக்கும் நம்முடைய வந்தனங்களை தெரிவிச்சுக்கலாம். வந்து பிரணதியை சொல்லிட்டு நம்ம போலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुर्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरव शतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण प्रभुजी. ஏன் மியூட் போட்டுட்டீங்க? ஹரே கிருஷ்ணா சொல்லும்போது हरे சொல்லலாம். कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருமே ஹரே கிருஷ்ணா சொல்லும்போது சேர்ந்து சொல்லலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாருமே சேர்ந்து சொல்லுங்க. வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூர்ல நம்மளுடைய இவர் தான் நம்ம பிரபுபாதா நம்மளுடைய இந்த பிளாட்ஃபார்மை ஃபர்ஸ்ட் இஸ்கான் அமைச்சு கொடுத்த அந்த ஆச்சாரியருக்கும்
இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய குரு மகாராஜ் ஜெயபதாக சுவாமிக்கும், அடுத்தது இப்ப நமக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து மேங்களூர் இஸ்கான் வழியா தான் நம்ம இந்த இதுல படிக்கிறோம். அந்த தலைவர் யாருன்னா ஸ்ரீ ஸ்ரீ நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜி அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நம்ம செஷனுக்குள்ள போகலாம். இப்ப பகவத்கீதை 10வது அத்தியாயம் வந்துட்டோம். விபூதி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. விபூதி அப்படின்னா என்னன்னு யாருக்கா சொல்ல தெரியுமா? விபூதினா என்ன? யாருக்காச்சும் சொல்ல தெரிஞ்சா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்பெஷல் பவர்ஸ் மாதாஜி. கரெக்ட். ஸ்பெஷல் பவர். ஸ்பெஷல் பவர் வந்து அதாவது அது வந்து ஐஸ்வர்யம் சொல்லலாம், வைபவங்கள்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். ஸ்பெஷல் பவர் இங்கிலீஷ்ல ஸ்பெஷல் பவர் சொல்லலாம். அப்ப வந்து இந்த இடத்துல யாரோட பவரை வந்து நம்ம பார்க்க போறோம்? அதாவது பரம்பொருள். பரம்பொருள் யாரு? பரம்னாலே பகவான் கிருஷ்ணர் தான். அந்த பரம்பொருளுடைய ஐஸ்வர்யங்கள், வைபவங்கள், அவர்கிட்ட என்னென்ன சக்திகள் அடங்கி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா இந்த சாப்டர்ல இருக்கு. ஆனா நமக்கு வந்து டீட்டெயிலா இங்க பிபிடி கொடுக்கல. ஓரளவுக்கு ஒரு சும்மா இல்லை, ஒரு ஸ்லைட் 2 ஸ்லைட் தான் வந்திருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புக்கை பிரிச்சு பாத்தீங்கன்னா நிறைய ஸ்லோகங்கள்ல வந்து அவருடைய வைபவங்கள் பத்தி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து நம்ம 7வது சாப்டர்லயே படிச்சோம். இந்த பௌதீக உலகத்துல அவர் வந்து எந்தெந்த ரூபங்கள்ல நம்ம அவரை உணர முடியும்னு. இந்த சாப்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகங்கள், ஆன்மீக உலகம் பிளஸ் பௌதீக உலகம், இது ரெண்டுலயுமே வந்து பகவானுடைய வைபவங்களை எப்படியெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த சாப்டர்ல ரொம்ப ரொம்ப டீட்டெயிலா கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஸ்லைட்ல வந்து கம்மியா தான் கொடுத்துருக்குறாங்க. பாக்கிய நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல்ல கூட நம்ம படிச்சுக்கலாம். இப்ப இந்த ஸ்லோகம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதி தேவன், தேவர்களுக்கும் அறியாதவன் அப்படின்னு சொல்றாங்க. பகவான் வந்து ஏன் ஆதி தேவன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அவருக்கு பிறப்பற்றவர், அஜம், அனாதி அப்படின்னு சொல்றோம். அனாதிம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அவர் வந்து எந்த காலத்துல தோன்றினார் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. உலகம் தோன்றதுக்கு முன்னாடியில இருந்து அவர் இருக்கிறாரு. உலகம் அழிந்த பிற்பாடும் அவர் தான் இருக்கிறாரு. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு ஒரு படத்துல பாத்தீங்கன்னா ஆளிலை கிருஷ்ணரை நீங்க எல்லாருமே பார்த்திருக்கலாம். அவர் வந்து என்ன செய்வாரு, ஒரு சின்னோண்டு ஆளிலையில வந்து கால் கட்ட விரல்ல வந்து சப்பிக்கிட்டே வந்து பிரளய வெள்ளத்துல அவர் வருவார். நீங்க எல்லாருமே இந்த படம் பார்த்திருப்பீங்க. அது பார்க்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த ஒரு படம் வந்து எதுக்காக கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து அந்த பிரளய காலத்திலேயே அவர் வந்து சின்ன ஒரு குழந்தையா கால் கட்ட விரல் சப்பிக்கிட்டு அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. இப்ப பிரம்மாவை தோற்றுவிக்கும் பொழுதும் கூட பிரம்மாவை வந்து அவருடைய தொப்புள் கொடியிலேருந்து வர அந்த தாமரை மலர்ல அவர் தோற்றுவிக்கிறார். அப்படி தோற்றுவிக்கும் பொழுது பிரம்மா சுத்தியும் பார்த்தா எங்க பார்த்தாலும் பிரளய வெள்ளமா இருக்கு, தண்ணி தான் இருக்கு தெரியுது, ஒரே இருட்டா இருக்கு, வேற ஒண்ணுமே தெரியல, எங்க இருந்து தான் வந்தோம் அப்படிங்கிறதே அவருக்கு தெரியல. அப்ப அவர் வந்து என்ன செய்யறார், தாமரையோட தண்டுக்குள்ள, அந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா, அந்த தாமரையோட தண்டுக்குள்ள இறங்கி ரொம்ப தூரம் போறாராம். போக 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 அது முடிவே இல்லாம அந்த தாமரை தண்டு நீண்டுகிட்டே இருக்குது. அவர் போய் கடைசி மட்டும் போய் பார்த்துட்டு ரொம்ப காலம் ஆயிடுது. சரி திரும்பி மேல வந்து தாமரை மலர்லயே அவர் வந்து உட்கார்ந்துக்கிறாராம். ஒண்ணுமே கண்டுபிடிக்க முடியல. எங்க இருந்து வந்தோம், நம்ம எதுக்காக வந்தோம்னு அவருக்கு ஒண்ணும் புரியல. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த தாமரை மலர்ல இருந்து வரும்பொழுது அப்ப அவருக்கு வந்து ஒரு குரல் கேக்குது. தப தப அப்படின்னு ஒரு ஆசிரியர் கேக்குது. இந்த குரல் எங்க இருந்து வருது அப்படின்னு பார்த்தா, அவர் எங்க உள்ள அங்க போனாரோ அந்த தண்ணிக்குள்ள இருந்துதான் அவருக்கு வந்து கேக்குது. அப்பதான் அவர் புரிஞ்சுக்கிறாரு, நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கு, அது சொல்படி நம்ம தவம் செய்யணும் அப்படின்னு 1000 வருட காலங்கள் வந்து அவர் தவம் செய்யறாராம். 1000 வருட காலங்கள் கடுமையா அவர் வந்து பகவானை நினைச்சு தியானம் பண்ணதான் பகவான் அவருக்கு தோன்றி என்ன செய்யறாரு, இந்த ஞானத்தை கொடுக்கிறார். என்ன ஞானம்? படைப்பு தொழில்ங்கிறத அவர் தான் செய்ய போறாரு. அந்த ஞானத்தை அவர் தான் வந்து கொடுக்கிறார் அப்படின்னு வந்து நமக்கு தெரிய வருது. ஆதி தேவம் பிரம்ம சங்கீதத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வரும். ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதி இராதி கோவிந்தக
சர்வ காரண காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திலும் அநாதிர் அப்படின்னு வரும். அது மாதிரி ஒன்னொன்றில் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி அப்படின்னு முடியும். அப்ப எல்லாத்துக்கும் ஆதி காரணமா இருக்கக்கூடியவர் பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் ஆதி மூலம் அப்படிங்கிறாரு. இதுல நமே விதுசுரகனா பிரபவம் ந மகர்ஷயம் அகம் ஆதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக அப்படிங்கிறாரு. அப்படின்னா நான் தேவர்களோ மகர்ஷிகளோ கூட என்னுடைய வைபவத்தை பத்தி தெரிந்து கொள்ள முடியாது, அவர்களுக்கெல்லாம் ஆதியா நான் தான் இருக்கிறேன். பகவானை தேவர்களாலையும் பார்க்க முடியலையா. இங்க பிரம்மா சிவன் விஷ்ணு 3 தெய்வங்கள் இருக்காங்க, 3 பேராலையும் பார்க்க முடியல. விஷ்ணு வேற கிருஷ்ணர் வேறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. எப்படின்னா கிருஷ்ணர்ட்ட இருந்து பிரிந்து வந்தவர் தான் அவருடைய விரிவங்கமா வந்தவர் தான் விஷ்ணு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். குணாவதாரங்கள் படிக்கும் பொழுது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. மேல மேல அடுத்தடுத்த லெவல் போகும்பொழுது தெரியும். பகவானுடைய விரிவங்கங்கள்ல இவங்க 3 பேரும் குண அவதாரங்கள்ல வர்றாங்க. அந்த 3 பேராலையுமே என்ன பண்ண முடியல, பகவானை புரிஞ்சுக்க முடியல. இப்ப ஒரு வீட்லயே நம்ம பார்த்தோம்னா ஒரு அப்பா இருக்கிறாரு. அப்பா பத்திய பெருமைகள் ஒரு குழந்தைக்கு தெரியுமா? அப்பா எப்படி சின்ன வயசுல வளர்ந்தாரு, எப்படி கஷ்டப்பட்டாரு, எப்படி படிச்சாரு, எப்படி வேலைக்கு போனாரு, இப்ப எப்படி பெரிய பதவியில இருக்கிறாரு அப்படிங்கிறத தன்னுடைய குழந்தை வந்தாலும் அப்பாவுடைய மகனுக்கு தெரியாது. ஆனா ஒரு தந்தை அதை எடுத்து சொல்லும் பொழுது மகனால புரிஞ்சு கொள்ள முடியும் இல்லையா? அது மாதிரிதான் இங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானே இதுல சொல்றார், நான் இதுல இருக்கிறேன், நான் தான் இந்தந்த விஷயங்கள்ல இருக்கிறேன், நீரில் சுவையா நெருப்பில் ஒளியா அப்படின்னு எல்லாம் பகவான் சொல்றாரு இல்லையா? அது அவரே சொல்லும் பொழுதுதான் என்ன ஆகுது அப்படின்னா அவங்களால புரிஞ்சு கொள்ள முடியுது. யாரால? உலகத்துல இருக்க உயிர்வாழிகள் அனைவராலையும். இப்ப நம்ம சொல்லலாம், எப்படி பகவான் கிருஷ்ணர் நான் தான் கடவுள், நான் தான் கடவுள்னு பகவத்கீதை முழுக்க சொல்லி இருக்கிறாரே, எப்படி அதை நம்ம ஏத்துக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருதான் அவரை சொல்ல முடியும், வேற யாருமே சொல்ல முடியாது. இப்ப கிறிஸ்டியானிட்டியில போனீங்கன்னாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தேவதூதன் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு தூதனாதான் இயேசு கிறிஸ்து வந்தார் அப்படிம்பாங்க. அதே மாதிரி முஸ்லீம்ல பாத்தீங்கன்னாலும் பகவானுடைய பிரதிநிதியா தான் அங்க ஆண்டவர் அவர் வந்திருக்கிறாரு. ஆனா அங்கெல்லாம் பாத்தீங்களா, அந்த மதங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய தூதுவர்களாதான் வந்திருக்காங்களே தவிர பகவானே வரல. நம்மளுடைய இந்து மதத்துல மட்டும்தான், அதுவும் கிருஷ்ணர் மட்டும்தான் என்ன சொல்றாரு, இந்த பகவத்கீதையில ஆணி அறிஞ்சு சொல்றாரு, நான் தான் கடவுள் அப்படின்னு அடிச்சு சொல்றாரு. அதை எப்படி அவரு தான் கடவுள் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு நம்ம நாளைய சாப்டர் பார்த்தா நமக்கு ஈஸியா புரிஞ்சுக்கும். விஸ்வரூப தரிசனத்துல நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கலாம். இப்ப இப்ப அதனால என்ன செய்ய முடியும், அவரை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு இதன் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம் வெறும் ரசாயன கலவையா அப்படிங்கிறாங்க. இப்ப நம்மளுடைய உடல் எதனால ஆனது? எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய உடல் எதனால ஆனது சொல்லுங்க யாராலும்? பஞ்சபூதங்களால ஆனது. கரெக்ட். அந்த பஞ்சபூதங்களால் ஆன அந்த உடல் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இது நான் தான், ஆத்மாவும் நானும் ஒண்ணுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது கிடையாது. இப்ப நம்மள்ட்ட ஏகப்பட்ட குணங்கள் இருக்குது. என்னென்ன குணங்கள்லாம் ஒரு உதாரணத்துக்கு நம்ம பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட புத்தி இருக்கு, அந்த புத்தியோட கூட சேர்ந்து ஞானம் இருக்குது, அப்புறம் மயக்கம், அப்புறம் மன்னிக்கிற குணம் இருக்குது, வாய்மை இருக்குது, புலனடக்கம்ங்கிறது இருக்கு, மன அடக்கம்னு இருக்கு, சுகம் துக்கம், அப்புறம் பிறப்பு இறப்பு, அச்சம் அச்சமின்மை, அஹிம்சை, சமத்துவம், திருப்தி, தவம், தானம், புகழ் மற்றும் நிகழ்ச்சி. இது எல்லாமே நம்ம பகவத்கீதை புக்ல இருக்கதான் நான் சொல்றேன். இது எல்லாமே இத்தனை குணங்கள் நமக்கு இருக்குதே, இதை தாண்டி இன்னும் குணங்கள் இருக்கு. நான் ஒரு லிஸ்ட் இதுக்குள்ள கொடுத்துருக்க சொல்றேன். இத்தனை குணங்களும் எங்க இருந்து வந்தது? நமக்கு நமக்கு தானா வந்ததா? இந்த குணங்கள்லாம் கிடையாது. பகவான்கிட்ட இருந்து வந்ததுதான். இத்தனை குணங்களும் பகவான்கிட்ட நிறைஞ்சிருக்கு. அவர் என்ன சர்வ குணர். அவர் எப்படி சொல்றோம் அவரை, நிர்குணம்னு சொல்லுவோம். அதே சமயத்துல 16 கல்யாண குணங்கள் நிரம்பியவர்னு சொல்றோம். அவரை குணங்களற்றவர்னு சொல்றோம், குணங்கள் உடையவர்னு சொல்றோம். அப்படியே கான்ட்ராக்ட் தான் நமக்கு சொல்றோம்.
அப்ப பகவான்கிட்ட இருக்கிற அந்த குணங்கள் தான் அவர்கிட்ட நிறைஞ்சு வழியுது. அந்த குணங்கள் நம்மள்ட்ட வந்து அதுல இருந்து ஒரு ஒரு டிராப் அளவுக்கு நமக்கு அந்த குணங்கள்லாம் நம்மள்ட்ட இருக்குது. அந்த இங்க தோன்றி இருக்குமே இந்த உயிர்வாழிகள்லாம் என்ன திடீர்னு தானா முளைச்சவங்களா இல்ல, எல்லாமே பகவானுடைய பின்ன பகுதிகள், அவருடைய அம்சம். நாமெல்லாம் அந்த அம்சத்தின் அம்சமா நாமெல்லாம் வந்திருக்கோம். நம்மளுடைய எப்படி வந்தோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம அப்பா பேரை சொல்லுவோம். அப்பா எப்படி இருந்தாருன்னா அப்பாவோட அப்பா தாத்தாவை சொல்லுவோம். தாத்தா எப்படி இருந்தாருன்னா தாத்தாவோட அப்பாவை சொல்லுவோம். இப்படி சொல்லிக்கிட்டே போனோம்னா அது போய் பிரம்மர்ல தான் முடியும். பிரம்மா தான் வந்து இத்தனை உயிர்வாழிகளையும் தோற்றுவிக்கிறார். அதனால பிரம்மா வந்து நமக்கு தாத்தா மாதிரி. அப்ப பிரம்மா நமக்கு தாத்தான்னா, பிரம்மாவை படைச்ச பகவான் எப்படிப்பட்டவர் நமக்கு தாத்தாவுடைய அப்பா அப்படிங்கும்போது பரப்பிரபிதாமக அப்படின்னு கூட வரும் அந்த ஒரு வேர்டு. அப்படி பார்க்கும்போது பகவான்கிட்ட இருந்து வந்த பின்ன பகுதிகள் நாம எல்லாம் அப்படின்னு வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப உடல் வேறு ஆத்மா வேறு, இதை அறியாதவன் விலங்குக்கு ஒப்பாவான். இப்ப நாம எல்லாம் வந்து பகவத்கீதை படிக்க வந்துட்டோம். நமக்கு தெரியுது, 2வது சாப்டர்லயே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம உடல் அல்ல, நம்ம ஆத்மா. ஆத்மாவுக்கு வந்து இறப்பு பிறப்புங்கிறது கிடையாது, அது சனாதனமானது அப்படிங்கறதெல்லாம் நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இந்த பகவத்கீதை படிக்க வராம இருக்கிறாங்களே இன்னும் எத்தனையோ கோடி மக்கள். அவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, இந்த உடலையும் ஆத்மாவையும் ஒண்ணுன்னு தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்கள் வந்து விலங்குக்கு ஒப்பானவர்கள், ஒரு மிருகத்துக்கு சமம் அப்படின்னு பகவான் இந்த இடத்துல சொல்றாரு. அதனாலதான் நாம எல்லாம் என்ன செய்யணும், நமக்கு தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க எல்லாரையும் வந்து இந்த குரூப்ல சேர்த்து விடுங்க. நமக்கு தெரிஞ்ச அந்த ஞானம் அவங்களுக்கும் தெரியட்டும். அவங்களும் என்ன வந்து இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஆன்மீக விஞ்ஞானம் இது. இந்த ஆன்மீக விஞ்ஞானத்தை புரிஞ்சு கொள்ளும் பொழுது அவங்களும் என்ன செய்யலாம், பகவானை அடையறதுக்கான ஒரு வழி வாய்ப்பு அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறத அதுல சொல்றாங்க. இப்ப இந்த சாப்டர்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சதுஸ்லோகி. சதுஸ்லோகின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 4 சதுர்னால உங்களுக்கு தெரியும், 4 ஸ்லோகங்கள் வந்து கீதையோட மொத்த சாரம். அதாவது இதுவரையிலும் எவ்வளோ 700 ஸ்லோகங்கள் இருக்கு நம்ம சாப்டர் கீதையில. அந்த 700 ஸ்லோகத்தோட கருத்துக்கள் அனைத்தையும் இந்த 4 ஸ்லோகங்கள்ல அடக்கி வச்சிருக்கிறாங்க பகவான். அதனாலதான் இது வந்து சதுஸ்லோகி, கீதையோட சாரம் அப்படின்னு வந்து இதுல வந்து பகவான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது எப்படின்னா விதை போன்றது, பகவத்கீதைக்கு ஒரு விதை போன்றது. அதை வந்து ஜாக்கிரதையா படிங்க, கவனமா படிங்க அப்படின்னு நமக்கு வந்து சொல்றாங்க. அது வந்து இப்ப நம்ம விரிவா அது ஒண்ணு ஒண்ணா நம்ம படிக்க போறோம். இது 8ல இருந்து 11 வரையிலும் இருக்கிற அந்த ஸ்லோகங்கள் தான் வந்து சதுஸ்லோகி அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 8ல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இது மத்வா பஜந்தே மா புதாபாவ சமன்விதாக. என்ன சொல்றாங்க, ஜட மற்றும் ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே அப்படிங்கிறார் பகவான். ஜட உலகம்ங்கிறது இந்த பிரபஞ்சம், ஆன்மீக உலகம்ங்கிறது பகவான் இருக்கக்கூடிய இருப்பிடம். அது வந்து நம்மளுடைய உலகத்துல இருந்து 50 கோடி யோஜனை தூரத்துல இருக்குதாம். ஒரு யோஜனைங்கிறதே எனக்கு கணக்கு சொல்ல தெரியல. அது எனக்கு அது வந்து படிச்சாதாங்க அதோட அளவீடு தெரிஞ்சாதான். 50 கோடி யோஜனை தூரத்துல இருக்குது. இப்போ கோலோக சாட் பின்னாடி காட்டுவேன். அதுல பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரத்துல இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அவ்வளவு தூரத்துல இருக்கக்கூடிய அது வந்து எப்படின்னா முக்கால் பாகம் ஆன்மீக உலகம் தான் இருக்குது. 1/4 பாகம் தான் வந்து என்ன இருக்கு அப்படின்னா ஜட உலகம் இருக்கு. அப்ப இந்த 1/4 பாகம் இருக்கக்கூடிய ஜட உலகத்துல நம்ம ஒரு பிரபஞ்சத்துல இருக்கிறோம். இத போல பிரபஞ்சங்கள் எண்ணிலடங்காதது இந்த உலகத்துல, இந்த அண்டங்கள்ல சுத்திட்டு இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா இந்த 1/4 பாகத்திலே எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் இருக்கு. இது வந்து 1/4 பாகம். இதே போல 3/4 பாகம் இருக்கக்கூடிய ஆன்மீக உலகம் எவ்வளவு பெருசா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கற்பனை பண்ணி கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அப்படி பார்க்கும்பொழுது அந்த ஆன்மீக உலகம் ஜட உலகம் அனைத்திற்கும் மூலம் யாரு, விதை நான் தான் அப்படிங்கிறாரு பகவான். அவர்கிட்ட இருந்துதான் அத்தனையும் வெளியில வருது, என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்தறிஞர்கள் என்னை பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்னு பகவான் வந்து இதுல சொல்றாங்க. அப்போ வந்து அந்த ஞானம் பகவான்கிட்ட அவருதான் வந்து நாராயண உபநிஷத்துன்னு ஒண்ணு இருக்குது. உபநிஷத்து 108 உபநிஷத்து இருக்குது. அதுல வந்து நாராயண உபநிஷத்துலயே அதான் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நாராயணாத் பிரம்ம ஜாயதே நாராயணாத் பிரஜாபதிஹி பிரஜாயதே நாராயணாத் இந்திரோ ஜாயதே நாராயணாத் அஷ்டௌ வசவே ஜாயந்தே நாராயணாத் ஏகாதச ருத்ரா ஜாயந்தே நாராயணா துவாஷதித்யா. அப்படின்னா என்ன சொல்றாரு? நாராயணத்திலிருந்து தான் பிரம்மா பிறந்திருக்கிறார். நாராயணத்திலிருந்து தான் யார் பிறந்திருக்கா? பிரஜாபதிகள் பிறந்தாங்க. நாராயணத்தான் இந்திரர் பிறந்திருக்கிறாரு. நாராயணன் தான் 8 வசுக்கள் பிறந்தாங்க. நாராயணன் தான் 11 ருத்ரர்கள் பிறந்தாங்க. நாராயணன் தான் யார் வந்தா? 12 ஆதித்யர்கள் பிறந்தனால அத்தனை பேரும் நாராயணர்ந்து வந்தாங்க. ஆனா அந்த நாராயணர் யாரு அப்படின்னு பார்த்தா கிருஷ்ணருடைய விரிவங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இதை நாம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னா பகவானை எந்த அளவுக்கு கிருஷ்ணருடைய மகிமை இருக்குது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அவர் மேல நமக்கு ஒரு அன்பு வரும். அந்த சம்பந்தம் நேற்று படிச்சோம் இல்லையா, 2 நாளைக்கு முன்னாடியே 5 விதமான ரசங்கள், பகவானுக்கும் நமக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, பகவான்கிட்ட எப்படி உறவு கொள்ளணும் அப்படிங்கறது சொல்றதுதான் இந்த 10.8 சம்பந்தத்தை பத்தி சொல்றது இந்த ஸ்லோகம். அதுதான் இதுல சொல்லிருக்காங்க. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. ஆன்மீக மற்றும் லௌகீக உலகங்கள் என்னிடமிருந்தே வருகின்றன. இதை அறிந்த புத்திமான்கள் என்னை வழிபடுவர். யாரெல்லாம் வழிபடுவாங்க அப்படின்னா பகவான்கிட்ட இத்தனை எல்லாம் அண்டங்களா வருது இல்லையா, அத்தனையும் பகவான்கிட்ட வெளியில வந்ததுங்கிறத யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பகவானை வழிபடுவார்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த 10.9 என்ன சொல்றாங்க பகவான் அப்படின்னா, மச்சித்தா மத் கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த சமாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. என்ன சொல்றாங்க? தூய பக்தர்கள், பகவான் மேல பக்தி செலுத்தக்கூடிய அந்த தூய பக்தர்களின் சிந்தனைகள் யாருக்கிட்ட இருக்கும்? பகவான் மேலதான் இருக்கும். அவர்கிட்டயே எப்போதும் நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பகவானுக்காகவே அர்ப்பணிச்சிருப்பாங்க. இப்ப பிரபுபாதாவே உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா அவர் என்ன செஞ்சாரு? எத்தனாவது வயசுல அவர் இந்த பக்தி தொண்டுங்கிற படியில அடி எடுத்து வச்சாருன்னு யாருக்கா சொல்ல தெரியுமா? 69வது வயசுல. 69வது வயசுல நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? வீட்டுல ஈசி சேரை போட்டுட்டு படுத்துக்கிட்டு விசாம டிவி பார்த்துக்கிட்டு பொழுது போக்குவோம். அவர் என்ன செய்யறாரு? அப்பதான் தன்னுடைய குருவோட சொல்படி என்ன செய்யறாரு? நியூயார்க்கு போய் அங்க பக்தி எப்படிப்பட்ட மக்கள் அவங்க எல்லாம் ஹிப்பீஸ், அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படி இருக்கும்? தண்ணி அடிப்பாங்க, ஹிப்பீஸா இருப்பாங்க, சிகரெட் குடிப்பாங்க, பெண்கள்கிட்ட தகாத உறவு வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட பக்தியை, கிருஷ்ண பக்தியை பரப்பி இஸ்கானை முத அங்கதான் நிறுவனார். அதுக்கு பிறகுதான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தார். அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கையே பக்தி, கிருஷ்ண பக்தியாக அர்ப்பணிச்சிருக்காரு. அந்த மாதிரி இருப்பாங்களாம் பக்தர்கள். அப்புறம் தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கு ஒரு உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பக்தியை பத்தி சொல்லணும்னா அந்த பக்தி தொண்டுங்கிறது தான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள என்னது, அந்த அபித்தையா அப்படின்னு சொல்றாங்க. அபித்தையான்னா சம்பந்தம், சம்பந்தத்துக்கு அடுத்தது வரக்கூடியது அபித்தையா. அபித்தையான்னா நாம எப்படி பகவானை சென்று அடையணுங்கிறதுக்கான ஒரு வழி. அந்த வழிமுறை எப்படி வருது அப்படின்னா, ஒரு பக்தனுக்குள்ள எப்படின்னா ஃபர்ஸ்ட் பக்தி தொண்டு, அதாவது பகவான்கிட்ட பக்தி செய்யணுங்கிற அந்த பக்தி தொண்டுங்கிற விதை ஊனப்படுதான் நம்மளுடைய இதயத்துக்குள்ள. நம்ம செடியை தரையில ஊனுவோம் இல்லையா, ஒரு விதையை ஊனி அது முளைச்சு வர்றதை பார்த்து நம்ம ரசிப்போம். அது போல நம்ம இதயத்துக்குள்ள நம்மளுடைய குருமார்கள் நமக்கு என்ன செய்யறாங்க? நமக்கு பக்தி தொண்டுங்கிற விதைய நம்ம இதயத்துல விதைக்கிறாங்க. அதுக்கு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மந்திரம் என்ன செய்யுது? தண்ணி ஊத்துது. அந்த பக்தி விதைக்கு தண்ணியை ஊத்துது. அந்த தண்ணியை ஊத்த அது என்ன செய்யுதுன்னா அது கொஞ்சம் கொஞ்சமா முளை விட்டு வெளியில வருது. முளை விட்டு படிப்படியா வளர்ந்து அது என்ன செய்யுது? இந்த ஜட உலகம்ங்கிற அந்த திரை இருக்கு இல்லையா, மூடி இருக்கு இல்லையா, அந்த திரை நம்ம கோலோச்சாட்ல காட்டுற அந்த திரை பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெருசு இருக்குன்னு. அந்த திரையை கிழிச்சுக்கிட்டு அது என்ன செய்யுது? பிரஜா நதியை கடந்து கோலோகம் வரையிலும் போய் அதை தாண்டி கிருஷ்ணலோகம் வரையிலும் வளருதான் கொடி. அந்த பக்தி கொடி வளர்ந்து அங்க போய் கிருஷ்ணருடைய பாதத்துல போய் தஞ்சம் அடையுதோம். அந்த கொடி நம்ம செடி ஊனும், ஒரு செடி வளர்த்தோம்னா அது பழம், காய், கனி, பூக்கள் இதெல்லாம் கொடுக்கும் இல்லையா, அது போல இந்த பக்தி தொண்டுங்கிற அந்த விதையும் என்ன செய்யுது? கொடியும் பழங்களை உற்பத்தி செய்து, பூக்களை உற்பத்தி செய்து எல்லாம் கொடுக்குதான்.
கொடுத்துட்டு என்ன செய்யுது, பகவானுடைய பாதங்கள்ல போய் தஞ்சமடையுது. தஞ்சமடைஞ்சதுக்கு அப்புறம் பகவானுடைய பாதங்களை விட்டு விலகவே விலகாது. அப்படி ஒரு நிமிஷம் விலகினாலும் தண்ணியை விட்டு எடுத்து மீனை வெளியில போட்டா எப்படி அது துடிக்குமோ, அத போல அந்த பக்தர்கள் வந்து பகவானுடைய பாதத்தை விட்டு விலகினா துடிப்பாங்களாம். அந்த அளவுக்கு பக்தர்கள் வந்து பகவான் மேல பக்தி தொண்டு செய்யறாங்க அப்படிங்கிறது இந்த 9th சாப்டர்ல குறிப்பா வந்து நம்மளுடைய பிரபுபாதா வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் வந்து பக்தி தொண்டுங்கிறது. அதான் பக்தர்கள் ஆனந்தமா செய்யறாங்க. எப்படி மச்சித்த மத்கத பிராணா, அவங்களுடைய எண்ணங்கள்லாம் பகவான் மேலேயே லயித்து இருக்கு. அவங்க ஒருத்தர் பேசும்பொழுதும் பகவானை பற்றிய பாடல்கள் பாடுறது, அவர்களை பற்றிய கதையை சொல்றது, அவருடைய லீலைகளை பத்தி பேசுறது, அதுல என்ன அடைகிறாங்க, அங்க திருப்தியும் ஆனந்தமும் அடைகிறார்கள் அப்படின்னு வந்து பகவான் சொல்றாரு. அடுத்தது இது 10, 11. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் பிரயோஜன். பிரயோஜன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் சம்பந்தம், அடுத்தது அபிதயா, இது வந்து பிரயோஜன். பகவான் அந்த வழிபடுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்கலாம்ல. அதுக்குதான் பகவானே அதையும் வந்து நமக்கு சொல்றாங்க. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமா உபயாந்தி தே. என்ன சொல்றாரு, எனது அன்பு தொண்டில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகின்றேன். நம்ம பகவானை வந்து வணங்கிட்டு இருந்தா போதும், எப்ப போதாலும் அவருக்கு தொண்டு பண்ணிக்கிட்டே இருந்தா போதும். பகவானோட உலகத்துக்கு போகணுங்கிற கவலை நம்ம பட வேண்டாம், அவரே பார்த்துக்குவார். நம்மள வந்து அவரே தூக்கிட்டு போயிடுவாரு. இப்ப வந்து துருவன் வந்து என்ன செய்யறாரு, 5 வயசு குழந்தையா இருக்கும்போது அவர் வந்து காட்டுல போய் தவம் பண்றாரு. 5 வயசு குழந்தை. அப்ப வந்து அவருடைய கடுமையான தவம், அந்த தவம் எப்படிப்பட்ட தவங்கிறது நம்ம லெவல் 2ல ரொம்ப டீட்டெயிலா படத்தோட காட்டுவோம். இப்ப வந்து இதுல நமக்கு கொடுக்கல, நான் உங்களுக்கு லைட்டா சொல்றேன். அது வந்து அவர் கடுமையான ஒரு தவம். அந்த மாதிரி ஒரு தவம் 6 மாசம் இருக்கிறாரு. அவருடைய தவத்தின் வலிமையால என்ன ஆகுதுன்னா, இது பூமி நடுங்கி சரிஞ்சு விழுதாம். அந்த அளவுக்கு அவருடைய தவம் இருக்குது. அப்ப வந்து பகவானே வந்து ஓடி வரார். அவரால் இருக்க முடியல வைகுண்டத்துல, தானே வரார், நாராயணரே வரார். வந்து என்ன செய்யறாரு, அவருடைய கையில இருக்க அந்த பாஞ்சஜன்யம்னு இருக்க அந்த சங்கால அந்த துருவனோட கன்னத்துல தடவுறாரு. தடவுனோன்னா அவருக்கு வந்து ஞானம் பிறக்குது. பகவானை பார்த்தாலும் அவர் பேசவே தோணல. என்ன பேசுறது, எப்படி அவரை புகழறதுன்னே தெரியல. ஏன்னா 5 வயசு குழந்தை. அப்ப வந்து அந்த தடவுனோன்னா அவருக்கு ஞானம் வருது. அவர் வந்து பகவானை வந்து துதி பாடுறாரு. துருவஸ்துதி அப்படிங்கிறது பாகவத்துல இருக்குது. அந்த அறிவை யார் கொடுக்கிறார், பகவானே கொடுக்கிறார். அவரை அங்க வந்து துருவலோகம்னு அமைச்சு அங்க துருவலோகத்துல அனுப்புறாருன்னா அது பகவானே செய்யறார் அப்படிங்கிறத தெரிஞ்சு. அடுத்தது தேஷாம் ஏவானு கம்பாத்தம் அகம் அஜ்ஞான ஜப்தவஹ நாஷயாமி ஆத்ம பாவஸ்தோ ஞான தீபேன பாஸ்வதா. பகவான் என்ன செய்யறாரு, பக்தர்கள்ட்ட விசேஷ கருணை. இப்பதான் நான் சொன்னேன், எல்லார்கிட்டையும் அவர் வந்து பாசமா தான் இருக்கிறாரு, யாருக்கும் பாரபட்சம் இல்லாதவரு. ஆனா பக்தர்கள்ட்ட அவர் என்ன செய்யறாரு, ஒருபடி அதிக கருணையை கொடுக்கிறாரு, மெர்சி. அந்த விசேஷ கருணையை காட்டுறதுக்காக அவர் என்ன செய்யறாரு, அவர்களுடைய இதயத்தில் வசிக்கும் நான். எல்லாருடைய இதயத்திலும் பகவான் இருக்காரு பரமாத்மா ரூபத்துல. ஆனா பக்தர்களுடைய இதயத்துல இருக்கிற அவர் என்ன செய்யறாரு, அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். நம்ம இதயத்துக்குள்ள இருக்கு இல்லையா, அறியாமைங்கிற ஒரு இருள் நிறைஞ்சிருக்குது. அதனாலதான் பகவானை பத்தி நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அதுக்குதான் நம்ம வந்து இந்த சாஸ்திரங்களையும் ஆச்சாரியர்களையும் நம்ம துணையா பிடிச்சுக்கிட்டு நம்ம அந்த ஞானத்தை அடைய நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த அறியாமைங்கிற இருளை ஞானம்ங்கிற சுடர் விடும் தீபம், அந்த தீபத்தை ஏத்தி ஞானத்தை ஏத்தி பகவான் என்ன செய்யறாரு, அழிக்கிறார், அறியாமையை அழிக்கிறார். ஏன்னா பக்தர்களுக்கு கருணையை அவர் காட்டுறாரு அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு சொல்றாங்க. இதான் பார்த்தீங்களா, பக்தனுடைய இதயத்துல அறியாமைங்கிற இந்த இருள் இருக்கு. பகவான் என்ன செய்யறாரு, புத்தி யோகம்ங்கிற அந்த சுடர் விடும் ஞானத்தை அவர் ஏத்துறாரு. ஏத்தணும்னா என்ன செய்யறாரு, நமக்கு வந்து யாருக்கு செய்யறாரு, பகவானுக்கு அன்பு தொண்டு செய்பவர்களுக்கு. அன்பு தொண்டு யாரெல்லாம் செய்யறாங்களோ அவங்களுக்கு அதை நான் கொடுக்குறேன், அவங்கள நானே என்னுடைய உலகத்துக்கு அழைச்சிட்டு போறேன். இதுதான் வந்து பிரயோஜன். இந்த 4 ஸ்லோகங்களோட கருத்து தான் இந்த பகவத்கீதை ஃபுல்லாவுமே நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம் சார்ஜ் போட்டு அப்படின்னு
நமக்கு வந்து பகவான் இந்த சதுஸ்லோகி மூலமா இதுல வந்து நமக்கு கொடுத்துட்டாரு. இப்ப கோலோக வரைபடம் இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கெல்லாம் வந்து இதுவரையில் கோலோக சாட் சொல்லியிருக்கிறேன். பகவானுடைய விரிவங்களை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். அதை வந்து இங்க கொடுத்துருக்குறாங்க. எப்படி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூல முழுமுதற் கடவுள் யாரு அப்படின்னா இங்க பகவான் கிருஷ்ணர் தான். அவருடைய விரிவங்கமா வர்றது யாருன்னா பலராமர். அவருடைய விரிவங்கம், நேரடி விரிவங்கம் யாருன்னா பலராமர் வராரு. அவர்கிட்ட இருந்து 4 பேர் விரிவடைகிறாங்க. யாரு? வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தர், அப்படி 4 பேரு சதுர் வியூகம் வருது. அந்த சதுர் வியூகத்துல இருக்கக்கூடிய சங்கர்ஷர், இவருதான் மகா சங்கர்ஷர், அந்த மூல சங்கர்ஷர். அந்த மூல சங்கர்ஷர் தான் யார் வரா அப்படின்னு பாத்தீங்கன்னா நாராயணர் வராரு. இந்த நாராயணர் தான் அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட இருந்து மறுபடியும் இன்னும் 4 விரிவங்கள் சதுர்வியூகம் வரும். அதெல்லாம் இங்க கொடுக்கல. மறுபடியும் வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர், அனிருத்தன் மறுபடியும் 4 பேர் வருவாங்க. அந்த 4 பேர்ட்ட இருந்து அவர் வந்து அடுத்த சங்கர்ஷர், அவர்கிட்ட இருந்து தான் வந்து என்ன வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 இது விரிவங்கங்கள். காரணோகதை விஷ்ணு நான் சொன்னேன் இல்லையா, காரணோகதை விஷ்ணு, கர்ப்பகோதை விஷ்ணு, அப்புறம் க்ஷீரோகதை விஷ்ணு, அந்த 4 பேரும் வராங்க. இப்ப இதை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் தான் மூல மெழுகுவர்த்தி. இப்போ ஒரு மெழுகுவர்த்தி இருக்கு, அதனால மற்ற விளக்குகளை நம்ம ஏத்துறோம். மெழுகுவர்த்தின்னு சொல்றதை விட விளக்கு எடுத்துக்குவோம். மெழுகுவர்த்தி கூட அது கரையுது, நமக்கு வந்து உருகுது. உருகக்கூடியதை நம்ம வச்சுக்க வேண்டாம், விளக்கு எடுத்துக்கிறோம். அந்த விளக்கு எடுத்து நம்ம வந்து என்ன செய்யறோம், மற்ற விளக்குகள் நம்ம வந்து கார்த்திகை விளக்கு இருக்கு, கார்த்திகைக்கு வந்து நம்ம வீட்டுல நிறைய விளக்கு ஏத்துவோம். தெருவாசல்ல ஏத்துவோம், வீட்டுக்குள்ள ஏத்துவோம், மாடியில ஏத்துவோம். பல இடங்கள்ல நம்ம வந்து வீடு முழுக்க ஜெகஜோதியா விளக்கு ஏற்றி வைப்போம். ஒரு விளக்குல இருந்து இன்னொரு விளக்கு ஏத்திக்கிட்டே போவோம். ஒவ்வொன்றுக்கும் நம்ம தீக்குச்சி கிழிக்க மாட்டோம். ஒரு விளக்கு எடுத்து வச்சுட்டு எல்லா விளக்கையும் நம்ம ஏத்துவோம். ஏத்திருப்பீங்க பெண்கள்லாம், நீங்க வந்து நிறைய மாதாஜி எல்லாம் இருக்கீங்க, அனுபவப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஏத்தும் பொழுது ஃபர்ஸ்ட் ஏத்தணுமே, ஃபர்ஸ்ட் ஏத்தணும்ல ஒரு விளக்கு, எல்லாத்தையும் ஏத்தணுமே. அந்த விளக்கு ஏதாவது குறைஞ்சு போகுதா, அது ஏதாவது விளக்கு வந்து அதாவது குறைவடையுதா அதோட ஜோதியிலன்னா இல்ல, எல்லாத்துக்கும் ஜோதியை கொடுக்குது, அதுவும் ஜோதியோட விளக்கு எரியுது. அப்படிதான் பகவான் வந்து மூல கிருஷ்ணர், மூல முழுவதும் கடவுளா இருக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து வரவங்க எல்லாருமே மூலமாவே தான் இருக்கிறாங்க, முழுமையோட தான் இருக்கிறாங்க. அது வந்து ஈஷோபநிஷத்துல நம்ம படிச்சோம்னா தெரியும். பூர்ணம் இத பூர்ணம் அதம் பூர்ணம் சர்வசிய பூர்ணம் இதம்னு வரும், ஒரு பாட்டு அழகா இருக்கும். அந்த மாதிரி பூர்ணமா இருக்கக்கூடிய பகவான்கிட்ட இருந்து வர்ற எல்லா விரிவங்கங்களும் பூர்ணமத்தோட தான் இருக்கிறாங்க. யாருமே வந்து முழுமையடையாதவங்க இல்ல. நாம கூட பகவான்கிட்ட இருந்து வந்ததான் நாமளும் முழுமையோட தான் இருக்கிறோம். அப்ப மூல முழுவதற்கு கடவுளா இருக்கிற பகவான் வந்து எந்த விதத்திலயும் குறைவடையல அப்படிங்கிறத நமக்கு இங்க உதாரணமா சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல நான் உங்களுக்கு கோலோக சாட் இப்பவே காட்டவா, இல்ல அடுத்தது கொஞ்சம் லாஸ்டா காட்டுறேன் உங்களுக்கு பற்றி. இப்ப பாத்தீங்கன்னா இதுதான் மகாவிஷ்ணுவோட லீலை. இவர் தான் வந்து என்னதுன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல காரணோகதாய் விஷ்ணு, காரணோகதாய் விஷ்ணுக்கு அப்புறம் வரக்கூடிய இவர் தான் கர்ப்பகதாய் விஷ்ணு. ஆனா இதுல வந்து கொஞ்சம் படம் மாத்தி கொடுத்துருக்குறாங்க தவிர்த்தா. காரணோகதாய் விஷ்ணுக்கு வந்து எப்படி படுத்திருப்பாருன்னா, இந்த ஆதிசேஷன் இருக்காது, அப்படி அந்த அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வரும். அந்த மாதிரிதான் அவருடைய மூச்சு காற்றுல இருந்து என்ன ஆகுது, கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் தோன்றுகின்றன. இந்த உலகத்துல வந்து கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள்லாம் இருக்குது. ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் யார் இருக்காருன்னா ஒரு பிரம்மா. இந்த இவர் இருக்காரு, கர்ப்பகதை விஷ்ணு இருக்காரு. அவருடைய தொப்புள்ள இருந்து ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்குள்ளேயும் ஒரு பிரம்மா இருக்கிறாரு. நமக்கு இருக்கிறது 4 தலை பிரம்மா, ஒரு பிரபஞ்சத்துல 100 தலை பிரம்மா கூட இருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. அப்ப பல பிரம்மாக்கள் இருக்கிறாங்க, பல பிரபஞ்சங்கள் இருக்கு. இந்த இவர் இருக்கக்கூடிய உலகம் எப்படிப்பட்டதுன்னா, பகவான் காரணோகதாய் விஷ்ணு இருக்கிறது வந்து ஆன்மீக உலகத்துல இருக்கிறாரு. நாம இருக்கக்கூடிய இந்த ஜட உலகம் எப்படி இருக்குன்னா ஒரு சிறைச்சாலை போன்று இருக்கு. சிறைச்சாலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உலக சாட் பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. எல்லாமே பகவானுடைய லீலையில தான் இது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இவரு பரமாத்மா. பரமாத்மாங்கிறது யாருன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்கிறவரு. 4 கை ரூபமா நாராயண ரூபத்துல இருக்கிறாரு. அவரு தான் வந்து நம்மளை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடியவர். அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கெல்லாம் சாட்சியா இருக்கிறாரு. இப்ப வந்து அதுக்கு உதாரணமா இது வந்து ஒரு முண்டக உபநிஷத்துல இந்த பாட்டு வரும். ஒரு பாத்தீங்கன்னா நம்ம இதயத்துக்குள்ள 2 பறவைகள் இருக்கு. ஒரு பறவை ஜீவாத்மாங்கிற பறவை,
இன்னொரு பறவை வந்து பரமாத்மாங்கிற பறவை. பறவை உனக்கு உருவம் நம்ம ஈஸியா புரிஞ்சதுக்காக பறவையா கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பறவை என்ன செய்யுது? பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரியுதா படம்? தெரியுது மாதாஜி. ஓகே, பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. ஆனா இந்த பறவை வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு, ஏன் இந்த பறவை வந்து தோழ பறவை. இந்த பறவைக்கு தோழ பறவை. இந்த பறவை ஏன் பழம் சாப்பிடுற பறவையே பார்த்துக்கிட்டு இருக்கணும்? உங்களுக்கு எல்லாம் ஏதாச்சும் தோணுதா? பரமாத்மா நான் உள்ள இருந்துட்டு என்ன செய்யுது ஜீவாத்மான்னு பார்த்துட்டு இருப்பாரு மாதாஜி. என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்மள வந்து அழைச்சிட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஏன் இந்த உலகத்துல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க? ஏன் வா, என் கூட வா, என்ன திரும்பி பாருன்னா நாம என்ன பண்றோம்? அவரை திரும்பியே பாக்குறது இல்ல. அவரை கவனிக்கவே இல்லை. நம்ம பரமாத்மாவை கவனிக்காம இருக்கிற மாதிரி நம்ம பழத்தை சாப்பிட்டுட்டு இங்க துக்காலயத்திலேயே இருக்கிறோம். பழம்ங்கிறது என்ன அப்படின்னா, நாம வந்து இனிப்பா இருக்கிறது வந்து இன்பம், கசப்பா இருக்கக்கூடிய பழம் வந்து துன்பம். இந்த இன்ப துன்பத்தை நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே தவிர பகவானை திரும்பியும் நம்ம பார்க்கல. ஆனா அவரு வந்து என்ன செய்யறாரு? காத்துக்கிட்டு இருக்காரு. நீ எப்ப என்ன திரும்பி வைப்பியோ பாரு, நான் உன்னை அழைச்சிட்டு போக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்ல, சாட்சியாவும் இருக்கிறாரு. நம்ம வந்து என்னென்ன செய்யறோங்கிறத அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம செய்யறக்கூடிய காரியம் யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாம நம்ம இந்த காரியத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஒரு திருடன் கூட என்ன செய்வோம்? திருட போகும்போது யாருக்கும் தெரியாம நம்ம திருடிட்டு வந்தோம் அப்படின்னு நினைப்பான். கொலை செய்யறவன் அப்படிதான் நினைப்பான். ஆனா எல்லாத்துக்கும் சாட்சியா இதயத்துல இருக்க பரமாத்மா வந்து அவருக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்கிறது இல்ல. அவர் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கு தகுந்ததுதான் நமக்கு வந்து என்ன செய்யறாரு? மறுபிறவியா அவர் வந்து நமக்கு அமைச்சு கொடுக்குறாரு. நாம செய்யற நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி அவர் என்ன செய்யறாரு? நாம செய்யக்கூடிய செயல்களுக்கு வந்து எதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கணுமோ அதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்குறாரு. எதுக்கெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரோ அதுக்கு வந்து அவர் பர்மிஷனும் கொடுக்கறதில்ல. நாம நினைக்கிறோம் மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போசஸ் அப்படிங்கிறோம். அதாவது நம்ம நினைக்கிறதெல்லாம் நம்ம நடத்திடலாம்னா முடியாது. பகவான் நினைச்சா மட்டும்தான் அந்த காரியம் நிறைவேறும். அப்ப அனுமதிப்பாளர் அவர் தான், சாட்சி அவர் தான் அப்படின்னு இருக்கிறாரு. சரி, நம்ம மனசுக்குள்ள இருக்கிறாரே, அப்ப கோலகத்துல இல்லையா, ஒரு வைகுண்டத்துல இல்லையான்னா அங்கேயும் இருக்கிறார். அவருடைய விரிவங்கமா அவருடைய எனர்ஜி வந்து இங்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவரு கோலகத்துல நித்தியமா லீலைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய எனர்ஜியா நம்மள்ட்ட உள்ள வந்து பரமாத்மா சொரூபம். 3 விதங்கள்ல பகவானை உணர்றோம் இல்லையா? ஒண்ணு வந்து என்னன்னா நீங்களே சொல்லுங்க, 3 நிலைகள். பகவானுடைய 3 நிலைகள் என்ன? பிரம்மன், பரமாத்மா, பகவான். சூப்பர், ஹரிபோல் மாதாஜி. அந்த தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து பிரம்மன்கிறது பிரம்ம ஜோதி, அந்த ஜோதி வடிவத்துல இருக்கிறாரு. அப்போ பரமாத்மா ரூபத்துல நம்ம இதயத்துக்குள்ள இருக்கிறாரு. பகவானா வந்து கிருஷ்ணலோகத்துல இருக்கிறாரு. அவருடைய அங்கமா இங்க வந்து 3 நிலைகள்ல அவர் இருக்கிறாரு. அதனில இந்த பிரபஞ்சம் முழுக்கமும் அவர் நிரம்பி நிற்கிறாரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதுல வந்து நமக்கு ரொம்ப ஷார்ட்டா தான் சொல்லி இருக்கிறாங்க. என்னென்ன உலகங்க எப்படி எல்லாம் அவர் இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்க நம்ம சாப்டர் எடுத்து படிச்சு பாருங்க. எல்லாத்தையும் பகவத்கீதை புஸ்தகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா கண்டிப்பா வாங்கிடுங்க. வாங்கி படிச்சீங்கன்னா தான் அது புரியும். ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து அவர் என்ன சொல்றாரு, நமக்கு கொஞ்சம் தான் கொடுத்துருக்குறாங்க. மிருகங்கள், காட்டுல வசிக்கக்கூடிய மிருகங்கள்ல நம்ம வந்து என்ன செய்வோம்? சிங்கம் இருக்கிறதுலே சிங்கத்தை தான் வந்து என்ன செய்வோம்? உயர்ந்த மிருகமும் நான் சொல்லுவோம். அதுதான் வந்து காட்டுக்கே ராஜா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மிருகங்கள்ல நான் சிங்கமா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே போல மீன்கள்ல வந்து நான் சுறா மீனா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதே போல இன்னும் வந்து நிறைய சொல்லுவாரு. சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், அதாவது முருகனா இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்புறம் வந்து என்ன சொல்லுவாருன்னா, சமுத்திரம் பார்க்கடல் கிடைக்கிறாங்கல்ல, அதுல இருந்து வர உச்சேஸ்வர வாங்குற அந்த குதிரை அதையா நான் தாங்கிறாரு. ஐராவதம் நான் தான் அப்படிங்கிறாரு. அப்புறம் வில்லு ஏந்தக்கூடிய அத கோதண்டம்ங்கிற அந்த வில்லை ஏந்தக்கூடிய ஆயுதம் ஏந்தவர்களையும் நான் ராமனா இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒண்ணா அவர் வந்து நிறைய சொல்லி இருப்பாரு. இந்த இதை படிச்சீங்கன்னா தான் புரிய வரும். அந்த மாதிரி அவ்வளோ ஐஸ்வர்யங்களை பத்தி அவர் சொல்றாரு. வைபவங்களை பத்தி சொல்லும் பொழுது அர்ஜுனன் கேட்கிறாரு, உங்களுடைய வைபவங்களை பத்தி சொல்லுங்கன்னு அவர் கேட்டதுனால அவர் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாரு? இதெல்லாம் என்னோட ஒரு சிறு பொறி அப்படிங்கிறாரு. பெரிய நெருப்பு எரியுது, இடிச்சு காட்டு தீ மாதிரி அதுல இருந்து ஒரு பொறி பறந்து வந்தா எப்படி இருக்குமோ
அத போல ஒரு சின்ன பொறி தான் என்னோட ஐஸ்வர்யங்களை பத்தி நான் உனக்கு சொன்னேன் அப்படின்னு கடைசியா வந்து அர்ஜுனன்ட்ட ஒரு பகவான் வந்து சொல்றாரு. அந்த அளவுக்கு அவருடைய வைபவங்கள் வந்து இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் கேட்டவுடனே அவர் என்ன செய்யறாரு அர்ஜுனன், உடனே ஒரு சரணாகதி அடையாரு. பரம் பிரம்ம பரம் தாமா பவித்ரம் இதம் உத்தமம் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட என்ன சொல்றாரு, நீங்க தான் வந்து பரமபுருஷ பகவான், சக்தி அல்ல, நீங்க ஒரு புருஷர் அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிறாரு. நீங்களே ஆதி தேவன், நீங்களே பிறப்பற்றவர். நான் வந்து உங்களை வந்து இதுவரையிலும் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கன்னா வியாசர், அசித்தர் அப்படின்னு நிறைய ஒரு லிஸ்ட் கொடுப்பாரு. அவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப உங்க வாயாலேயே நீங்களே சொல்ல நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, உங்களை வந்து நான் பரபிரம்மமா முழுமையா நான் வந்து ஏத்துக்கிறேன் அப்படின்னு வந்து பகவான்கிட்ட அவர் வந்து சரணாகதி பண்றாரு. அதுவும் அந்த இதுல வருது. இப்ப ஒரு கேள்வி பதில் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. புத்தர் வந்து அவதாரமா அப்படின்னு கேள்வி. என்ன சொல்றீங்க நீங்கெல்லாம், என்ன நினைக்கிறீங்க? இல்ல மாதாஜி. இல்லையா? அவதாரம் தான் மாதாஜி. ஓகே. பாக்கியலட்சுமி மாதாஜி இல்லைன்னாங்க. சுபா மலர் மாதாஜி வந்து ஆமாங்கிறாங்க. வேற? அவதாரம் தான் மாதாஜி. அவதாரம் யாருடைய அவதாரம் மாதாஜி? கிருஷ்ணரோட அவதாரம் தான் மாதாஜி. சூப்பர், ஹரி போல். கிருஷ்ணருடைய அவதாரம் தான் புத்தர். வந்து அவர் எதுக்காக அந்த அவதாரம் எடுத்து வந்தார் அப்படின்னு யாருக்கா தெரியுமா? புத்தர் அவதாரத்தை இவர் எதுக்கு எடுத்து வந்தார்? அஹிம்சை மாதாஜி. கரெக்ட். அந்த காலகட்டத்துல அவர் தோன்றின காலத்துல எப்படி இருந்ததுன்னா எல்லாரும் மிருகவதை பலி கொடுத்தாங்க. அது யாகம்லாம் வளர்த்தா மிருகவதை கொடுப்பாங்களா, பலி கொடுப்பாங்களா மிருகங்களா. அந்த பலி கொடுக்கறது வந்து என்னாச்சுன்னா அது சாப்பிடணுங்கிற ஆசையிலேயே அதிகமா வந்து மிருகவதைய ஆரம்பிச்சுட்டாங்க மக்கள். அதாவது கசாப்பு கடையை தான் எடுக்கல, மற்றபடி அந்த அளவுக்கு வந்து விலங்குகளை கொல்றது பார்த்துக்கும் பொழுது பகவானால பொறுக்க முடியல. இந்த முட்டாள் மனிதர்களை எப்படி புரிய வைக்கிறது அப்படிங்கிறதுக்காக புத்தரா அவதாரம் வந்து அந்த மிருகவதைய வந்து அவர் தடுத்தாராம். அதுக்காகவே அந்த அவதாரம். மற்றபடி அவர் வேற எதுவுமே அங்க வந்து பக்தி எல்லாம் பரப்பவே இல்லை. ஒன்லி அஹிம்சை அதை மட்டுமே கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கு அடுத்தது வந்து 2வது கேள்வி நமக்கு, தீமை ஏன் உள்ளது? நம்ம எல்லாம் வந்து நம்ம பகவான் ஏன் வந்து கெட்டவங்க அசுரர்கள் எல்லாம் படைச்சாங்க, ஏன் வந்து நம்ம தீயமான விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து செய்யறோம் அப்படின்னு எல்லாருக்குள்ளயும் மனசுக்குள்ள வரும்ல. கெட்ட மனுஷங்களை எதுக்காக படைச்சாங்க, எல்லாருமே நல்லவங்களா இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. எதுக்காக? எதுக்காக தீமையை அவர் படைச்சாரு? நன்மையை படைச்சாரு, நல்லது. தீமையை எதுக்கு படைக்கணும்? நன்மையோட தன்மை என்னன்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோம்னா தீமையை பார்க்கும்போதுதான் அதை தெரிஞ்சுக்க முடியும். தீமை வந்து அதாவது இரவு பகல்னு 2 இருக்கும் பொழுதுதான் நமக்கு வந்து அந்த இருள் இருக்கு. அந்த இருளை பார்த்தோன்னா தான் அந்த வெளிச்சத்தோட மகிமையை நம்ம உணர்றோம். பிரபு வந்து சூப்பரா சொன்னாரு, ஒரு தீமை இருக்கும் பொழுதுதான் ஒரு நன்மையோட மதிப்பு நமக்கு தெரிய வருது. எல்லாமே நன்மையா இருந்தா நமக்கு தீமையை பத்தி என்னன்னே தெரியாமே இருப்போம். அந்த நன்மையோட மதிப்பு எவ்வளவுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்ல, அது மாதிரிதான் இருக்கு. சொல்லுங்க. ஒண்ணும் இல்ல மாதாஜி. ஓகே. அது மட்டும் இல்ல, இப்ப வந்து வைகுண்டம் கோலோகம் எல்லாம் போனோம்னா அங்கெல்லாம் தீமையே கிடையாது. அசுரர்கள்லாம் கிடையவே கிடையாது. கெட்ட எண்ணம் முடிச்சவங்க எல்லாம் கிடையாது. மனசுல இந்த காமம், குரோதம், லோபம் இதெல்லாமே இருக்காது. அது வந்து தூய்மையான இடம். அங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லவர்களா இருப்பாங்க, எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க. இங்கே மட்டும்தான், பூலோகத்துல மட்டும்தான் என்ன செய்யுது, நன்மை தீமை இருக்குது. அது இன்னொன்னு எதுக்காக அது தீமை இருக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு லிமிட்டெட் ஃப்ரீடம் கொடுத்துருக்காரு பகவான். எல்லாருக்குமே ஒரு லிமிட்டெட் ஃப்ரீடம் இருக்குது. அந்த ஃப்ரீடத்தை நம்ம வந்து எந்த வழியில யூஸ் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு பகவான். இந்த இடத்துல உனக்கு கண்ணெதிர வந்து ஒரு பக்கம் தீமை இருக்கு, ஒரு பக்கம் நன்மை இருக்கு. நம்ம எந்த வழியை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கையில கொடுத்துட்டாரு பகவான். நீ நன்மையை தேர்ந்தெடுத்தினா மேல போவ, மேலுலகங்களுக்கு போவ. தீமையை தேர்ந்தா கீழ் உலகங்களுக்கு போவ. அப்போ உனக்கு சான்ஸ் உன் கையில கொடுத்துருக்குறேன் அப்படின்னு பகவான் வந்து நமக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாரு. அதுக்காக தான் இங்க வந்து தீமையும் படைச்சிருக்கிறாங்க. மாயை வந்து நம்மளை வந்து கண்ணை மறைக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து கெட்ட வழியில போறோம். அதே நம்ம பகவான் மேல ஆன்மீகத்துல ஈடுபடும் பொழுது நல்ல வழியை நம்ம சூஸ் பண்றோம்.
அதுதான் பகவான் நமக்கு வைக்கிற ஒரு பாடம். அது வந்து நம்ம பார்த்துக்கணும். மாயை வந்து நமக்கு பாடம் வைக்குது. அடுத்தது பீதாம்பரம். பீதாம்பரம்ங்கிறது மஞ்சள் பட்டாடை. அது ஏன் பகவான் வந்து அதை அணிஞ்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஏன் பகவான் வந்து அதை மஞ்சள் பட்டாடையே எப்போதும் உடுத்தி இருக்கிறார்? ஏன் வேற கலர் அவர் போடக்கூடாதா? மஞ்சள் பட்டாடையே அது கூடணும். பச்சை, நீலம், எத்தனையோ கலர் இருக்கு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணருக்கு பிடித்த நிறமா அதுலயே கொடுத்துருக்காங்க. மாதாஜி? அதுலயே கொடுத்துருக்காங்க, கிருஷ்ணருக்கு அதான். பிடிக்கும் அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வந்து குரு பரம்பரை. குரு பரம்பரை என்ன சொல்லுது? உண்மையான வழியை காட்டுது. நம்ம வந்து இப்ப வந்து இப்ப இந்த கேள்வி பதிலேயே பாத்தீங்கன்னா நம்ம சில இதை வந்து கற்பனையா கூட நம்ம எடுத்துக்குவோம். வந்து கேள்வியில என்ன கேட்டிருந்தாங்க, நமக்கு வந்து புத்தர் அவதாரமா அப்படின்னு கேட்கும்போது மாதாஜி கூட என்ன செஞ்சாங்க, இல்ல அப்படின்னாங்க. ஒரு மாதாஜிக்கு இருக்குன்னாங்க. அது மாதிரி நன்மை தீமை பத்தியும் இங்க நமக்கு வந்து நம்மளோட கருத்து வேற்றுமை. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. அதனால நாம வந்து என்ன செய்வோம், ஒண்ணுக்கும் நம்ம வந்து நம்மளுடைய சொந்த கற்பனையை வச்சு நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டோம்னா அது தப்பாதான் முடியும். சொந்தமான கற்பனை வந்து தப்பாதான் முடியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா கற்பனை பண்ணலாம். இப்ப மாதாஜி ஒரு விதமா கற்பனை பண்ணலாம், பிரபு ஒரு விதமா கற்பனை பண்ணலாம், நான் ஒரு விதமா கற்பனை பண்ணலாம். ஆனா அத வந்து என்ன செய்யக்கூடாது, தப்பு. அப்ப என்ன செய்யணும், அதிகாரபூர்வமான ஆத்தன்டிக்கா வரக்கூடிய அந்த குரு பரம்பரையில வரக்கூடிய ஆச்சாரியர்கள் மூலமா நாம இந்த ஞானத்தை கத்துக்கணும். பகவத்கீதைங்கிற இந்த ஞானத்தை குரு பரம்பரையில வர்றவங்கள்ட்ட நாம கத்துக்கொள்ளும் பொழுது நாம வந்து உண்மையான எது வழியோ, குரு பரம்பரையில எது பகவான் என்ன சொல்லி இருக்கிறாரோ அதை நம்ம வந்து கரெக்டா புரிஞ்சுக்குவோம் அப்படிங்கறத இங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குதான் நடைமுறை பயன்பாடா வந்து இங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிங்க, பக்தர்களோட சேருங்க, சத்சங்கத்துல இருங்க, தினமும் கீதை படியுங்கள் அப்படின்னு வந்து நமக்கு வந்து வழியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து கோலோக சாட்டை நான் காட்டிடுறேன். ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி, எல்லாருக்கும் தெரியுதா கோலோக சாட்டு? தெரியுது மாதாஜி. ஓகே. இப்போ வந்து கோலோகம்ங்கிறது இதுதான். எங்க இருக்குன்னா இதுதான் கோலோகம். இங்க இருக்கு பாருங்க, இதுதான் கோலோகம்ங்கிறது. இது வந்து தாமரை மலர். அன்னைக்கே நான் உங்கள்கிட்ட சொன்னேன், தாமரை மலர் வடிவத்துல இருக்குது. இதுக்குள்ளதான் வந்து யாரெல்லாம் இருக்கிறா, கிருஷ்ணர், ராதை எல்லாம் இருக்கிறாங்க. யசோதா மாயர், அவங்களுடைய தந்தை தேவகி, வசுதேவர், அப்புறம் வந்து நந்தகோபர், எல்லாருமே அந்த அங்கதான் வசிக்கிறாங்க. அவங்கள சுத்தி வந்து இந்த அஷ்ட சகிகள், அப்புறம் வந்து அவங்களுடைய தோழிகள், இப்படி வந்து எல்லாம் வந்து இந்த கோலோகத்துல தான் இருக்குது. இப்ப நாம வந்து இந்த கோலோகத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எய்ம். ஏன்னா கிருஷ்ணர் இருக்க இடம் அதுதான். அந்த இடம் வந்து அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா, இங்கேயே பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதை விரிவா பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும். எப்படி இருக்கும்னா, இங்க இருக்க மாதிரியே பிருந்தாவன் அங்க இருக்குது, அதே மாதிரி துவாரகை இருக்குது. இது வந்து அயோத்தி. இந்த இடம் வந்து அயோத்தி. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சின்னதாக இருக்கு. அந்த மாதிரி இருக்குது. இது வந்து வைகுண்டம். வைகுண்ட லோகங்கள்னா ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான லோகங்கள் அதுக்குள்ளே இருக்கு. ஏகப்பட்ட வைகுண்ட லோகங்கள் இருக்கு. ஒவ்வொன்றுக்குள்ளேயுமே பகவான் வெவ்வேறு வடிவங்கள்ல இருக்காரு. இங்க வந்து நாராயணர் இருக்காரு.
லக்ஷ்மி தாயாரோட ஒவ்வொரு வைகுண்டத்துலயும் யாரெல்லாம் இருக்காங்கன்னா நரசிம்மர் மாதவர் கேசவா அப்படின்னு நம்ம பல பேர் வச்சு பகவானை அழைக்கிறோம்ல, ஒவ்வொரு வைகுண்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இருக்கு பாருங்க, இதுதான் வந்து நாம இருக்கக்கூடிய பிரபஞ்சம். ஒரு பிரபஞ்சம்ங்கிறது இதுதான். பெருசாக்கி வைக்கலாம். இதுதான் வந்து நாம இருக்கக்கூடிய ஒரு பிரபஞ்சம். தெரியுதா எல்லாருக்கும்? தெரியுது. ஓகே தெரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து மேல நம்ம பார்த்துட்டோம், மேல இருக்க லோகங்கள்ல அங்கேருந்து வந்து இங்க இருக்கிறாரு பாருங்க. இவரு தான் வந்து காரணோகதாயி விஷ்ணு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இது கிடையாது, சேஷநாகம் கிடையாது, ஆதிசேஷன் படுக்க கிடையாது, லக்ஷ்மி கிடையாது. அவர் மட்டுமே இருக்கிறாரு. காரண கடல்ல படுத்திருக்கிறாரு. அதாவது பிரச்சா நதின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதுலதான் அவர் இருக்கிறாரு. அந்த காரண கடல்ல இருக்க அவருடைய மூச்சு காற்றுல இருந்து இந்த மாதிரி பாலா இந்த மாதிரி குட்டி குட்டியா எக்கச்சக்கமா கோல்டன் கலர்ல இருக்கிறது எல்லாமே ஒரு பிரபஞ்சங்கள், கோடிக்கணக்கான பிரபஞ்சங்கள் வெளியில வருது. அப்புறம் இங்க இருக்கிறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்புனா உங்களுக்கு எல்லாம் தெரியும், சிவபெருமான். அவர் என்ன அப்படி இருக்கிறாருன்னா, அது வந்து அவருடைய தாமம் எப்படின்னா, பாதி வந்து ஆன்மீக உலகத்திலையும் பாதி வந்து பிரபஞ்சம் இந்த ஜட உலகத்திலையும் அவர் பாதியமா இருக்கிறாராம். அந்த மாதிரி அவர் இருக்கிறாரு. இப்ப வந்து இது யாருன்னா பகவானுடைய அந்தரங்க சக்தியில இருந்து வரவங்க ரமாதேவி. ரமாதேவி யாருன்னா மகாலட்சுமி. அவங்களுடைய விரிவங்க தான் இங்க மாயாதேவி. இவங்க தான் வந்து இந்த பிரபஞ்சங்களுக்கு கட்டுப்பாடு. அதாவது சிவபெருமானும் மாயாதேவியும் தான் இந்த நம்ம ஒரு பிரபஞ்சத்தை வந்து கட்டுப்படுத்துறாங்க. அதனாலதான் இது வந்து தேவிதாமம் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பகவானுடைய ஏற்பாட்டுல. இவருடைய ஒரு பார்வையின் மூலமா இங்க இருக்கிறது வந்து மேகக்கூட்டம் மாதிரி இருக்கு இல்லையா, இதுதான் மகத்தத்துவான்னு சொல்லப்படுது. அந்த மகத்தத்துவத்துல இருந்துதான் என்ன செய்யுது, நம்ம படிச்சோம் இல்லையா, பஞ்சபூதங்கள் மகம் மனம் புத்தி அகங்காரம்ங்கிறதெல்லாம் வெளியில வருது. ஒண்ணா வெளியில வரும். பகவானுடைய பார்வையினால அது வந்து என்ன செய்யுது, வெளியில ஒண்ணா வருது. மாயாதேவி என்ன செய்யறாங்க, உயிர் வாழ்களுக்கெல்லாம் வந்து பிரம்மா மூலமா படைப்பை கொடுக்குறாங்க. இப்ப வந்து இவருடைய விரிவங்கங்க தான் இந்த இவரு கர்ப்போகத விஷ்ணுங்கிறவரு இந்த கர்ப்போகத ஓஷன்ல படுத்திருக்கிறாரு. இவருக்கு ஆதிசேஷன் வந்து படுக்கையா இருக்குது. மகாலட்சுமி வந்து பாத சேவை பண்றாங்க. இவருடைய தொப்புள் கொடியில இருந்துதான் வந்து தாமரை மலர் மலர்ந்து இங்க வந்து பிரம்மதேவர் இருக்கிறாரு. அந்த பிரம்மதேவர் தான் என்ன செய்யறாரு, படைப்பு தொழில் செய்யறாரு. இங்க பாத்தீங்கன்னா 14 உலகங்கள் 14 பிளானட்ஸும் அந்த தண்டுக்குள்ள காட்டுறாங்க. அந்த தண்டுக்குள்ளதான் எல்லா உலகங்களும் இருக்கு. மேல இருக்கக்கூடிய உலகங்கள், கீழே இருக்கக்கூடிய உலகம், மத்திய லோகம், பூலோகம், இங்க இடத்துல ரொம்ப உலகம் இருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா க்ஷீரோகதாய் விஷ்ணு, இவருடைய விரிவங்கம் க்ஷீரோகதாய் விஷ்ணு, பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள். அவரு தான் நம்மளுடைய இதயத்துக்குள்ள பரமாத்மா ரூபத்துல அவர் இருக்கிறாரு. இங்க துருவலோகம் இருக்குது. இதுதான் தேவி தாமம்ங்கிறது. இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சபூதங்கள் நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா எர்த்து, அப்புறம் வந்து இந்த இதெல்லாம் இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த நிலம், நீர், நெருப்பு, காற்றுங்கிறது, அப்புறம் புத்தி, அகங்காரம், மகத்தத்துவம் வரையிலும் உள்ள அந்த 7 லேயர்ஸ் அது வந்து மூடிட்டு இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை மூடிட்டு இருக்கு. அதான் ஒரு நமக்கு வந்து ஆன்மீக உலகம் கண்ணுக்கு தெரியல. ஏன்னா இந்த லேயர்ஸ் வந்து நமக்கு மறைக்குது. ஒன்றை விட ஒன்று வந்து 10 மடங்கு அதிகம். இந்த ஒன்றை விட அடுத்த லேயர் 10 மடங்கு அதிகம், இதை விட 10 மடங்கு அதிகம், இப்படி ஒண்ணா போகுது. 7ம் வந்து அவ்வளவு பெரிய அடர்த்தியில இருக்குது. இப்ப இங்க இருக்கிற நாம இந்த பூலோகத்துல இங்க இருக்கிறோம், ஒரு குட்டியோண்டு ஒரு துரும்ப அளவுக்கு நாம இருக்கோம், நம்மளுடைய உயிர் வாழிகள்லாம். இங்க இருக்கிற நாம 50 யோஜனை தூரத்துல இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய அந்த கோலோகத்துக்கு போகணும். எப்படி போறது சொல்லுங்க, எப்படி போலாம்? பக்தி செய்யறது மூலமா மாதாஜி. பக்தி செய்யறது மூலமா போகலாம். அந்த பக்திக்கான கலிகாலத்துல நமக்கு பக்தி எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு ஒரு ரூட் போட்டு கொடுத்துருக்காரு. பைபாஸ் போகுது. அது என்னது, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த பைபாஸ் போகுது பாருங்க. ஒரு நூல் தெரியுதா அவங்களுக்கெல்லாம்? போகுது பாருங்க, இதே போகுது, தெரியுதா? தெரியுது மாதாஜி. அதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம். அது நேரா எங்க போகுது,
அப்படியே இந்த உலகங்களெல்லாம் தாண்டி நேரா பகவானுடைய அந்த கிருஷ்ணலோகம் வரையில் வந்த போது இப்படி போது வளைஞ்சு வளைஞ்சு போய் அவருடைய பாதத்துல போய் சரணடையுது. அது வந்து நமக்கு வந்து இதுக்கு உதவி செய்யறது எதுன்னா நமக்கு வந்து நம்மளுடைய இந்த இதுதான் நம்மளுடைய பக்தியும் நம்மளுடைய அந்த பகவான்கிட்ட சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களும் தான் நமக்கு இந்த அளவுக்கு பகவான்கிட்ட கொண்டு நம்மளை சேர்க்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்யேய பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய் ஜெய் கி ஜெய் ஜெய் ராமாச்சாரிய ஹரிதாஸ் ठाकुर की जय. ஜெய் भगवद्गीता भागवतम ग्रंथ की ஜெய் ஜெய் अयोध्या श्री राम लल्ला की ஜெய் ஜெய் जय. प्रेमानंद हरि हरि बोल. जय. हरे ஹரி ஹரி போல். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे ஹரி ஹரி. ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே हरे कृष्णा कृष्ण कृष्ण கிருஷ்ணா ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Thank you, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. हरे हरे कृष्णा कृष्णा माता जी. माता जी. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. யாருக்காச்சும் ஏதாச்சும் இதுல டவுட்ஸ் இருக்குதா பார்த்ததுல? நாளைக்கு கிளாஸ் உண்டா மாதாஜி? உண்டு மாதாஜி. நாளைக்கு 11th சாப்டர் ரிசோர்வ் ஏகாதேசி அதனால கேட்டேன் மாதாஜி. நாளைக்கு வியாழக்கிழமை தானே மாதாஜி? ஏகாதேசி அதனால கேட்டேன். ஏகாதேசி. மாதாஜி நீங்க நாளைக்கு ஏகாதசிய கடைபிடிக்கிறதுக்கு ஏதாவது நல்ல டிப்ஸ் கொடுங்க மாதாஜி. ஓகே. நாளைக்கு வந்து அந்த ஏகாதசி பேரு யாருக்காவது சொல்ல தெரியுமா? பரம ஏகாதேசி. வெரி குட். பரம பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து பரம ஏகாதசி வந்து யுதிஷ்ட மகாராஜா அவங்க மாதாஜி வந்து குரூப்லயே போட்டிருக்காங்க அந்த ஏகாதசி மகாத்மியம். படிச்சு பாத்தீங்கன்னா அதுல நல்லா தெரியும். அவர் கேக்குறாரு வந்து ஏகாதசி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க 2 பேரும், ஒரு கணவன் மனைவி 2 பேரும் ரொம்ப வறுமையில வாடுறாங்க. அவங்க பேரு சுமேதா அண்ட் பவித்ரா. அந்த 2 பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படுறவங்கள்ட்ட வந்து எப்படி வந்து அதாவது பஞ்சம், அவங்களுக்கு வந்து செல்வ வளமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, 3 வேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க. அப்போ வந்து அவங்க என்ன செய்யறாங்க, வேண்டுறாங்க. அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வர்றாரு, அவர்கிட்ட போய் வந்து கேக்குறாங்க, வந்து இவ்வளவு கஷ்டப்படுறோமே, யாராவது வீட்டுக்கு கெஸ்ட் வந்து அவங்களையும் அவங்க உபசரிக்கணும். அப்ப அவங்களுக்கு தன்னோட உணவை கொடுத்துட்டு இவங்க பட்னியாவே இருக்கிறாங்க. அப்படி பல நாள் பட்னியா இருக்கும் பொழுது போன ஜென்மத்து கர்ம வினை தான் நம்ம வந்து அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்படும் பொழுது அந்த ஊருக்கு ஒரு முனிவர் வராரு. அவர்கிட்ட கேக்குறாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறோமே, நாங்க வந்து இந்த வறுமையில வாடுறோமே, எங்களுக்கு வந்து நாங்க வந்து போன ஜென்மத்து கர்ம வினையால நாங்க கஷ்டப்படுறோம்னு தெரியுது. ஆனா அதை தாண்டி நாங்க செல்வத்தை அடையணும் அப்படின்னா எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லித்தாங்க அப்படின்னு வந்து அவர்கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க வழி சொல்றாரு. என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி வந்து எவ்வளவு நாளைக்கு ஒரு தரம் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 32 மாசங்களுக்கு ஒரு முறைதான் வருமா. இப்ப வந்து நமக்கு மாசத்துல 2 ஏகாதசி வருது, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த ஏகாதசி வந்து 32 மாசத்துக்கு ஒரு தரம் தான் வரும். ஏன் இது மட்டும் அவ்வளவு நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அதிக மாசம். இது வந்து புருஷோத்தம மாசம், உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். புருஷோத்தம மாசத்துல வந்து எப்படின்னா சந்திர மாசம் கணக்கிடுறவங்க சூரியனை வச்சு கணக்கு பண்றவங்க பஞ்சாங்கத்துல, அந்த மாதிரி கணக்கிடும் போது சந்திர மாசத்தை கணக்கு பண்றவங்களுக்கு வந்து இந்த மாசம் வந்து ஒரு அதிக மந்த்னு ஒண்ணு வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கணக்குல வந்து நம்மளை விட அவங்களுக்கு வந்து எண்ணிக்கை கம்மி, அதனால ஒரு மாசம் வந்து அதிகமா வரும். அதுதான் அதிக மந்த்னு சொல்லுவாங்க. அந்த புருஷோத்தம மாசத்துல வரக்கூடிய இந்த ஏகாதசி வந்து மறுபடியும் அந்த 32 மாசம் கழிச்சுதான் திரும்பவும் வரும். அப்படின்னா இதோட பெருமை எவ்வளவு பெருசு இருக்கும். அதனால இந்த விரதத்தை நீரு, உனக்கு செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையெல்லாம் யாருக்கிட்ட யார் கேட்கிறா அப்படின்னா கிருஷ்ண பகவான்கிட்ட இருந்து பஞ்ச பாண்டவர்களும் கேட்கிறாங்க. அதனால அவங்களும் இந்த விரதத்தை இருக்கிறாங்க, நாமளும் இருக்கிறோம். நமக்கு வந்து எந்த அளவுக்கு விரதம் இருக்க முடியுங்கிறது நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து. யாருமே வந்து பகவான் என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கவுங்கள உடல்நிலையை பொறுத்து தான் நம்மளை வந்து தவம் செய்யி தானம் செய்யி
விரதம் இருன்னு சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து கஷ்டப்படுத்திட்டு விரதம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சுகர் பேஷண்ட் இருக்கலாம், ஒரு ப்ரெஷர் இருக்கக்கூடியவங்க இருக்கலாம், ஹார்ட் அட்டாக் வந்தவங்க இருக்கலாம், எத்தனையோ நோய் நொடி இருக்கிறவங்க, அல்சர் வந்தவங்க, இப்படியெல்லாம் பல பேர் இருக்க முடியும். நல்ல உடல் ஆரோக்கியம் உள்ளவங்களும் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம் உள்ளவங்கெல்லாம் வந்து தண்ணி கூட குடிக்காம நிர்ஜல் விரதமா இருப்பாங்க. அடுத்த மாசம் வருது அது, அடுத்த ஏகாதசி நிர்ஜல் நினைக்கிறேன். ஆனா வந்து இது வந்து எது, அதாவது தானியம் இல்லாம சாப்பிட்டா போதும். எந்த விதமான தானியங்களையும் சேர்க்கக்கூடாது. நம்ம இஸ்கான்ல முறைப்படி அவங்க அதை தான் சொல்லியிருக்காங்க. பிரபுபாதா சொல்லி கொடுத்தபடி எந்த தானியத்தையும் எடுத்துக்க கூடாது. ஆனா காய்கறி எல்லாம் எடுத்துக்கலாம், பழம் எடுத்துக்கலாம், கிழங்கு எடுத்துக்கலாம், ஜவ்வரிசியை வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சாமை, ஜவ்வரிசி இதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் செஞ்சு சாப்பிடலாம். அதாவது அரிசி, கோதுமை, பயிறு, உளுந்து அந்த மாதிரி தானியங்களை சாப்பிடாம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி காய்கறி, பழமோ இல்லை இந்த மாதிரி வகை வெரைட்டியோ சாப்பிடலாம். பால் எடுத்துக்கலாம், காஃபி, டீயை தவிர்த்துடலாம். இந்த மாதிரி விரதம் அனுஷ்டிக்கலாம். அவங்கவுங்களோட உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாளை எல்லாருமே ஏகாதசி விரதம் இருங்க. ஏகாதசி அதுவுமா ஏகாதசி தினம் 11வது நாள் வருது. நாளைக்கு 11வது சாப்டர் நமக்கு கரெக்டா வந்து அமையுது, விஸ்வரூப தரிசனம். அதனால எல்லாருமே கண்டிப்பா நாளைக்கு கிளாஸுக்கு வந்துருங்க. பகவானுடைய தரிசனத்தை நம்ம நேராவே பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது? தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. வேற யாருக்காச்சும் ஏதாவது இருக்குதா? உலக சாட்ல இல்ல வந்து நம்ம பாடத்துல 10வது சாப்டர்ல ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். எதுவும் இல்லைன்னா நம்ம கிளாஸ் எடுத்துக்கலாம்.